ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று எல்லையற்ற அருளை தரும் சாரதா நவராத்திரி 8ஆம் நாள், அச்சத்தை அகற்றும் துர்காஷ்டமி பூஜை. நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்தது. அதிலும் இந்த 8ஆம் நாள் மிக மிக விசேஷமானது. இன்றைய தினம் துர்க்கைக்கு உரிய துர்காஷ்டமி தினம். சாதாரணமாகவே துர்க்கையை அஷ்டமி திதியில், அதுவும் ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். காரிய பலிதம் உண்டாகும். நவராத்திரி காலத்தில் வரும் இந்த துர்காஷ்டமி இன்னும் விசேஷமானது. துர்காஷ்டமி என்பது வெற்றியை தரக்கூடிய நாள். இந்த நாளில் துர்க்கை அம்மனை மட்டுமின்றி துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய 3 சக்திகளையும் இணைத்து நாம் வழிபட்டால் மிக அற்புதமான பலன்களை பெற முடியும் என்பது நிச்சயம். அதனால் நாம் இந்த நவராத்திரியில் பாராயணம் செய்ய வேண்டிய முத்தேவியரின் சக்தி வாய்ந்த நவராத்திரி துதிகளை நாம் இந்த தினத்தில் பாராயணம் செய்து பலன் பெற்றிடலாம். இந்த தினத்தில் செவ்வரளி மற்றும் சிகப்பு செம்பருத்தி போன்ற மலர்களை கொண்டும் குங்குமத்தாலும் அம்பிகையை வழிபாடு செய்ய எடுத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி உண்டாகும். செய்யும் செயல்களில் ஏற்படும் தடைகள் நீங்கி அந்த செயல்களில் வெற்றி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தேவியின் ஸ்வரூபம் மகா சரஸ்வதி. நவராத்திரியின் 8ஆம் நாளில் அம்பிகையை நாம் நரசிம்ம தாரிணி என்ற திருநாமத்தால் வழிபடுகின்றோம். தேவியின் வடிவம் நரசிம்ஹி, அதாவது சிம்ஹ பெருமாளின் சக்தி. நகாயுதாய வித்மகி சிம்ஹ சக்தீஷ தீமகி தன்னோ நாரசிம்ஹி பிரச்சோதயாத். நரசிம்ஹ ரூபே நோக்ரேன ஹந்தும் தைத்யான் கிருதோத்யமே திரைலோக்கிய திராண சகிதே நாராயணி நமோஸ்துதே. இது தேவி மகாத்மியத்தில் உள்ள ஸ்லோகம். இந்த சம்ஸ்கிருத மந்திரம் சொல்ல முடியாதவர்களுக்காக, நகத்தையே ஆயுதமாய் கொண்டவளே, பெருமாள் ஹிரண்யகசிபுவை அழிக்க நரசிம்ம வடிவம் எடுக்க உதவியாய் இருந்தவளே, தாயே நரசிம்ஹியே, உன்னை சரணடைகிறேன். இதை சொன்னாலே துன்பங்கள் அனைத்தும் பறந்தோடும். இதேபோல் நவதுர்கை வழிபாட்டில் இன்று அம்பிகைக்கு மகாகௌரி என்று பெயர். கிரி என்று சொல்லப்படும் மலைக்கு மகளாக பிறந்ததால் மலைமகள் என்பதனால் கௌரி என்று அம்பாளுக்கு பெயர். அதில் இவள் மிகவும் அழகான ரூபம் கொண்ட உயர்வானவள் என்பதால் இவளை மகா கௌரி என்று நாம் போற்றுகின்றோம். இவள் வெண்மையான நிறத்தில் திருமேனியை உடையவள். அம்பாளின் இந்த வடிவத்திற்கும் புராணங்களில் ஒரு கதை உண்டு. அம்பாள் சிவபெருமானை அடைவதற்காக மிக நீண்ட கடுமையான தவத்தை மேற்கொள்கிறாள். அப்போது புயல், மழை, வெயில் போன்ற பல கஷ்டங்களை எதிர்கொண்டதால் அம்பாளின் மேனி பாதிக்கப்பட்டு கருப்பாகி விடுகிறது. இறுதியாக சிவனை அடையும் வரத்தையும் பெறுகிறாள் அம்பாள். சிவனை மணக்கப் போகும் அம்பிகை என்பதால் அவளின் திருமேனியை அழகாக்க தேவமங்கையர்களாம் எண்ணினர். அதனால் அவர்கள் ஒன்று கூடி பால், மஞ்சள், சந்தனம் போன்ற பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்கின்றனர். உடனேயே அம்பாள் பால் போன்ற வெண்மை நிற திருமேனியில் ஜொலிக்க ஆரம்பித்தாளாம். அந்த கோலத்திலேயே அவள் பக்தர்களுக்கு மகா கௌரியாக காட்சி தருகிறாள் அப்படின்னு சொல்லப்படுறது. யோக வித்தைகளின் தலைவியாக இந்த மகா கௌரி திகழ்கிறாள். திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜர் கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கமலாம்பிகையே இந்த யோக கௌரி ஆவாள். இந்த தேவியை வழிபட யோகா, கல்வி, இசை சம்பந்தமான கலைகளில் சிறந்து விளங்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்னை மகாகௌரி ராகு கிரகத்தை ஆட்சி செய்பவர் என்றும் சொல்லப்படுவதுண்டு. நவதுர்காவில் இன்று வழிபடப்பட வேண்டிய மகாகௌரிக்குரிய தியான மந்திரம்: ஓம் ஸ்ரீ மகாகௌரியை நமக. ஓம் ஸ்ரீ மகாகௌரியை நமக. ஓம் ஸ்ரீ மகாகௌரியை நமக. ஸ்வேதே விருஷே சமாரூடா ஸ்வேதாம்பரதரா சுச்சிஹி மகாகௌரி சுபம் தத்யான் மகாதேவ பிரமோததா. ஸ்வேதே விருஷே சமாரூடா ஸ்வேதாம்பரதரா சுச்சிஹி மகாகௌரி சுபம் தத்யான் மகாதேவ பிரமோததா. ஸ்வேதே விருஷே சமாரூடா ஸ்வேதாம்பரதரா சுச்சிஹி மகாகௌரி சுபம் தத்யான் மகாதேவ பிரமோததா. 4 திருக்கரங்களை உடையவளாகவும் வெண்மை நிறத்திலும் ரூபம் கொண்டவள். வெள்ளை நிற காளை வாகனத்தில் எழுந்தருளி அருள் புரியக்கூடியவள். இந்த அம்மனை வழிபடுவதால் வாழ்க்கையில் துன்பங்களை நீக்கி சுகமான இன்பமயமான வாழ்க்கையை தருவாள். பக்தருக்கு ஒரு பிரச்சனை என்றால் உடனடியாக ஓடி வந்து அருளக்கூடியவள் மகாகௌரி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மனதில் எழுகின்ற தீய எண்ணங்களை அழித்து தூய மனம் கொண்டவர்களாக வாழ வைக்கக்கூடியவள் மகாகௌரி அன்னை. இஷ்ட சித்திகளை அருளுகின்ற தேவியாகவும் இந்த மகாகௌரி விளங்குகிறாள். இன்று மகாகௌரி அன்னைக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான நாமாவளிகள்: ஓம் மகாகௌரியை நமக. ஓம் ரிஷபாரூடாயை நமக. ஓம் சூலஹஸ்தாயை நமக. ஓம் டமருகஹஸ்தாயை நமக. ஓம் அபயவரதஹஸ்தாயை நமக. ஓம் அஷ்டமதுர்காயை நமக.
ஓம் மகாகௌரியை வித்மகி ரிஷபவாகின்யை தீமகி தன்னோ துர்கா பிரச்சோதயாத். ஓம் மகாகௌரியை வித்மகி ரிஷபவாகின்யை தீமகி தன்னோ துர்கா பிரச்சோதயாத். இன்று கன்னியாக வழிபட வேண்டிய குமாரியின் பெயர் ஸ்ரீ துர்காதேவி. அதற்குரிய மந்திரம் ஓம் ஸ்ரீ துர்காயை நமக, ஓம் ஸ்ரீ துர்காயை நமக, ஓம் ஸ்ரீ துர்காயை நமக. இதை சொல்வதால் அனைத்து துன்பங்களும் அகலும். இன்று சௌந்தர்யலகரில் 2வது ஸ்லோகம் பாராயணம் செய்ய வேண்டும். தனீயாம்சம் பாம்சும் தவச்சரண பங்கேருகபவம் விரிஞ்சி சஞ்சின்வன் விரச்சயதி லோகான விகலம் வகத்யேனம் ஷௌரிகி கதமபி சகஸ்ரேண சிரசாம் ஹரஸ் சம்ஷுத்யைனம் பஜதி பசிதோத்தூளன விதிம். தனீயாம்சம் பாம்சும் தவச்சரண பங்கேருகபவம் விரிஞ்சி சஞ்சின்வன் விரச்சயதி லோகான விகலம் வகத்யேனம் ஷௌரிகி கதமபி சகஸ்ரேண சிரசாம் ஹரஸ் சம்ஷுத்யைனம் பஜதி பசிதோத்தூளன விதிம். இன்று நவநாயகியர் நற்றமிழ் மாலையிலிருந்து ஸ்ரீ மகாகௌரி மாதாக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகம். சிவனை சேர்ந்திட சீரிய தவம் செய்து ஊசி முனையினில் நின்றவளே, தவத்தினில் மகிழ்ந்திட்ட சிவனை கண்டு களிப்புடன் சென்றே அணைத்தவளே, சிவனே நடுங்கிடும் கரிய உருவினை மேனியில் கொண்டு எழுந்தவளே, கங்கையின் புனிதம் கருநிறம் கரைத்திட பூரண ஒளியான துர்க்கையளே, எருது மேலமர்ந்து சூலம் டமரு கைகளில் ஏந்தி வெண்ணிற ஆடை உடுத்தவளே, என்றும் இளமையாய் 8 வயதினளாய் இன்னல்கள் தீர்த்திடும் தூயவளே, அசுரரை அழித்திட அனைவர்க்கும் அருளிய அஷ்டமகாதேவி துர்க்கையளே, நவநாயகியரில் 8ஆம் நாளின்று மகாகௌரி மாதா தாழ் பணிந்தேன். நவநாயகியரில் 8ஆம் நாளின்று மகாகௌரி மாதா தாழ் பணிந்தேன். ஸ்ரீ மகாகௌரி மாதா தாழ் பணிந்தேன். ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலையிலிருந்து இன்று சொல்ல வேண்டிய மாணிக்கம் ஸ்லோகம். காண கிடையா கதியானவளே, கருத கிடையா கலையானவளே, பூணக்கிடையா பொலிவானவளே, புனைய கிடையா புதுமைத்தவளே, நாணி திருநாமமும் நின்துதியும் நவிலாதவரை நாடாதவளே, மாணிக்க ஒளிக்கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அம்பிகை வனதுர்கா, சூலினி துர்கா, ஜாத வேதோ துர்கா, சாந்தி துர்கா, சபரி துர்கா, ஜுவாலா துர்கா, லவண துர்கா, தீப துர்கா, ஆசூரி துர்கா என்று 9 வகையான வடிவங்களை அடைகிறாள் என்பது புராணம். அதில் இன்று வழிபட வேண்டியவள் தீப துர்கா. தீபமாகிய விளக்கு புறையிருளை அகற்றி ஒளி வழங்குகிறது. பக்தர்களின் மனத்தில் இருக்கும் அஞ்ஞானம் என்னும் அக இருளை நீக்கி மெஞ்ஞானமான ஒளியை வழங்கும் தீபலட்சுமி தீப துர்கா என்று போற்றப்படுகிறாள். தீபலட்சுமியை வணங்கி தீபதுர்காவின் அருளை பெற்றிடவும். இன்று மிக விசேஷமான துர்காஷ்டமி. இந்த நன்னாளில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி 3 பேருக்கும் சொல்ல வேண்டிய நவராத்திரி மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். நவராத்திரி நாமாவளிகள். துர்காதேவிக்குரிய நாமாவளிகள். ஓம் துர்காயை நமக, ஓம் மகாகாள்யை நமக, ஓம் மங்களாயை நமக, ஓம் அம்பிகாயை நமக, ஓம் ஈஸ்வர்யை நமக, ஓம் சிவாயை நமக, ஓம் க்ஷமாயை நமக, ஓம் கௌமார்யை நமக, ஓம் உமாயை நமக, ஓம் மகாகௌரியை நமக, ஓம் வைஷ்ணவ்யை நமக, ஓம் தயாயை நமக, ஓம் ஸ்கந்தமாத்ரே நமக, ஓம் ஜகன்மாத்ரே நமக, ஓம் மகிஷமர்தின்யை நமக, ஓம் சிம்ஹவாகின்யை நமக, ஓம் மாகேஸ்வர்யை நமக, ஓம் திரிபுவனேஸ்வர்யை நமக. லக்ஷ்மி தேவி குறிய நாமாவளிகள்.
ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் வரலட்சுமியை நமக. ஓம் இந்திராயை நமக. ஓம் சந்திரவதனாயை நமக. ஓம் சுந்தரியை நமக. ஓம் சுபாயை நமக. ஓம் ரமாயை நமக. ஓம் பிரபாயை நமக. ஓம் பத்மாயை நமக. ஓம் பத்மப்ரியாயை நமக. ஓம் பத்மநாபப்ரியாயை நமக. ஓம் சர்வமங்களாயை நமக. ஓம் பீதாம்பரதாரிண்யை நமக. ஓம் அமிர்தாயை நமக. ஓம் ஹரிண்யை நமக. ஓம் ஹேமமாலின்யை நமக. ஓம் சுபப்ரதாயை நமக. ஓம் நாராயணப்ரியாயை நமக. சரஸ்வதி தேவிக்குரிய நாமாவளிகள். ஓம் சரஸ்வத்யை நமக. ஓம் சாவித்ரியை நமக. ஓம் சாஸ்திரரூபிண்யை நமக. ஓம் ஸ்வேதானனாயை நமக. ஓம் சுரவந்திதாயை நமக. ஓம் வரப்பிரதாயை நமக. ஓம் வாக்தேவ்யை நமக. ஓம் விமலாயை நமக. ஓம் வித்யாயை நமக. ஓம் ஹம்சவாகனாயை நமக. ஓம் மகாபலாயை நமக. ஓம் புஸ்தகப்ருதே நமக. ஓம் பாஷாரூபிண்யை நமக. ஓம் அக்ஷரரூபிண்யை நமக. ஓம் கலாதராயை நமக. ஓம் சித்திரகந்தாயை நமக. ஓம் பாரத்யை நமக. ஓம் ஞானமுத்ராயை நமக. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைவரும் அச்சங்கள் அகன்று தைரியம் நிறைந்து மன அமைதி பெருக அன்னையின் இந்த திருநாமங்களை இந்த தினத்தில் துதித்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.